பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வசனம் நம்மோட பேசினா நெக்ஸ்ட் நம்ம வாழ்க்கையில என்ன வரணும்? மாற்றுதல் வரணும். மாற்றுதல் வந்தாலே சமாதானம் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வரும். நமக்குள்ள மாற்றுதல் கிடையாது. அவன் ஏதோ சொல்லிட்டு போறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அது ஏதோ சொல்றதுக்காக கர்த்தரை நீங்க வைக்கல. கர்த்தர் எதற்காக என்ன வைத்திருக்கிறார்? உங்களுக்கு சொல்லதான் இங்க வைத்திருக்கிறார். நீங்கள் கேட்டா கேளுங்க. கேட்டா உங்களுக்கு நன்மை, கேட்டால் உங்களுக்கு ஆசீர்வாதம். கர்த்தருடைய வார்த்தை கேட்க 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 என்னவாய் ஆகும்? நம்முடைய உள்ளங்கள் எப்படியாய் மாறுங்க? குழந்தை போல மாறும். ஹalleluya. இன்னைக்கு எத்தனோ பேர் வைத்தியர்கள் இதை சாப்பிட்டா உங்க உள்ளம் நல்லா சாப்பிட்டா மாறும். இன்னைக்கு உலகத்தை நம்பி அநேக ஜனங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இயேசுவை நம்பி வாழல. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். இயேசு மேல் நம்பிக்கை கிடையாது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர் கூட இயேசு மேல் நம்பிக்கை இல்லை. ஓ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரை கர்த்தர் ஊழியத்துக்கென்று அழைத்தா அந்த ஊழியத்திலே அந்த ஊழியத்தில் எப்படி இருக்கணும்? விசுவாசிகளுக்கு மாதிரியா இருக்கணும். சபைக்கும் கர்த்தருக்கும் எப்படியா இருக்கணும்? நம்பிக்கையா இருக்கணும்.